Hello friends, இன்னைக்கு டிசியிலிருந்து ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். தி பெஸ்ட் லொகேஷன் ஃபார் செட்டிங் ஏ கியூ பாயிண்ட் கொயிசன் பாயிண்ட் ஆன் டிசி லோட் லைன் ஆஃப் அன் FET ஆம்ப்ளிஃபையர் இஸ் அட் FET ஆம்ப்ளிஃபையரில் நமக்கு அவுட்புட் கேரக்டரிஸ்டிக்ஸில் இந்த டிசி லோட் லைன் வரைஞ்சிரும் இல்லையா, அதில் மிட் பாயிண்டில் கியூ பாயிண்ட் செலக்ட் பண்ணும் பொழுது தான் நமக்கு கொடுக்குற இன்புட் வந்து அவுட்புட்டில் ரீப்ரொடியூஸ் ஆகி கிடைக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா டிஸ்டோஷன்லெஸ் அவுட்புட்டாகவும் கிடைக்குது. அதனால தான் நம்ம டிசி லோட் லைனில் மிட் பாயிண்டில் கியூ பாயிண்ட் செலக்ட் பண்ணுறோம். தேங்க்யூ.